ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யுவர் சென்னை சமையல். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா, தொடர்ந்து இருமல் சளி இருக்கிறவங்களுக்காக ஒரு சின்ன ஹோம் ரெமெடி. 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 7-8 கற்பூரவள்ளி, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் ஓமம் நல்லா போட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு அதை குடிங்க. இருமல் இம்மிடியட்டாக நிற்கிறதுக்கு நான் கேரண்டி. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப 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 அருமையான ரெமெடி. நல்லா சளியை எடுக்கக்கூடியது. அந்த கற்பூரவள்ளி, ஓமம், சீரகம் நல்லா ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடியது. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.